நமக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிற கோழிகளுக்கு இன்னைக்கு நம்ம முட்டை வச்சு போட போறோம். புது முட்டை போற அளவுக்கு நம்ம ரொம்ப நல்லவங்க கிடையாது. கோழிகிட்ட அடை வச்ச முட்டையை கோழிகள் ஒழுங்கா அடப்படுக்காதனால நம்ம உணவு தேவைக்காக எடுத்துட்டு வந்திருந்தோம். அந்த முட்டைகள் வீணாக போற ஸ்டேஜ்ல இருந்துச்சு. அதனால அதை கோழிகள்கிட்ட கொடுத்தலாம்னு முடிவு பண்ணியாச்சு. எப்போதுமே கோழிகளுக்கு நம்ம முட்டை கொடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா அதை பச்சையா கொடுக்க கூடாது. எப்போதுமே அவிச்சு தான் கொடுக்கணும். நாம சாப்பிடும் போது எப்படி முட்டையை வைப்போமோ அதே மாதிரி உப்பெல்லாம் போட்டு ரொம்ப ஹைஜீனிக்காவே கோழிகளுக்கு முட்டையை அவிச்சிட்டு இருக்கோம். முட்டையை உடைச்சு பார்க்கும்போது முட்டை எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனாலும் அதுல இருக்க மஞ்சக்கரு கொஞ்சம் கோலகுலன்னு மாறினதுனால இது கோழிகளுக்கு மட்டும் தான் நம்மளால யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி கொடுக்கறதுனால கோழிகள் விரும்பி சாப்பிடுறது மட்டும் இல்லாம கோழிகளுக்கு தேவையான புரோட்டீன் சத்தும் கிடைக்கும். அப்டேட்ஸ்க்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.